මාත් කියන්නේ ඔයාලට හදන්න කියලා මේ වගේ දේවල්. நெடுந்தீவு மேற்கு வந்து குதிரைலயம் என்று சொல்லப்படுற பகுதியில் நிற்கிறோம். இந்த இளைஞர்கள் வந்து தங்களோட இந்த களப்பயணத்தை வந்து ඒ හතත් එක්ක බලනකොට අපිට ඩෙල්ෆ් කියන්නේ අමුතුම තැනක්, අමුතුම අත්දැකීමක්. එතකොට අමුතුම පරිසරයක් තියෙන තැනක් තමයි ඩෙල්ෆ් කියන්නේ. ඒතර ඇත්තටම අපිට අපි හිතුවේ නැහැ මේ ஹாய் ஹலோ மகளே வணக்கம், வெல்கம் டு மை சேனல். இப்போ நாம் எங்கே நிற்கிறோம்டா, இன்றைக்கு இளைஞர் சேவைகள் மன்றத்தினரின் தேசிய வேலை திட்டத்தின் கொழும்பு இளைஞர் சேவைகள் மன்றத்தினரும் நெடுந்தீவு இளைஞர் சேவைகள் மன்றத்தினர் இணைந்து நடத்துகின்ற 5ஆம் நாள் நிகழ்ச்சி திட்டமானது இன்றைக்கு நெடுந்தீவுக்கான சுற்றுலாவும் அதுபோல மாலை நேரம் வந்து ஒரு தீப்பாசற நிகழ்ச்சியும் தான் நடக்க போகுது. மேற்கு வந்து குதிரைலயம் என்று சொல்லப்படுற பகுதியில் நிற்கிறோம். இந்த இளைஞர்கள் வந்து தங்களோட இந்த களப்பயணத்தை வந்து நெடுந்தீவை சார்ந்த இளைஞர்கள் வந்து அவர்களுக்கு தெளிவான முறையில் நெடுந்தீவில் இருக்கிற சுற்றுலா இடங்களை தெளிவுபடுத்தினார்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள முழுமையாக போகலாம். இன்றைய முதல் நாள் நிகழ்வுகள் பிரதேச செயலகத்தில் இருந்து ஆரம்பமாகி பேருந்தில் அனைத்து நெடுந்தீவு இளைஞர் யுவதிகளும் கொழும்பு மாவட்டத்திலிருந்து வருகிற அந்த இளைஞர் யுவதிகளும் ஏற்றப்பட்டு முதலாவதாக நெடுந்தீவின் வளர்ற கல் என சொல்லப்படுற அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. இங்கே வந்து அதற்குரிய முறையில் அவர்கள் அதை வடிவாக நெடுந்தீவு இளைஞர் யுவதிகள் அதற்குரிய விடயங்களை சொல்லி விளக்கி அதில் ஒரு குழு போட்டோவை எடுத்து தங்களது நினைவுகளில் பதிந்து கொண்டார்கள். இரண்டாவது இடமாக நெடுந்தீவின் பெருக்க மரம் பார்ப்பதற்காக அனைவரையும் கொண்டுரக்கப்பட்டு அவர்கள் பெருக்க மரத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலே இந்த பெருக்க மரத்தின் வரலாறு, இன்னும் ஒரு பெருக்க மரம் நெடுந்தீவில் இருக்கு என்ற விஷயத்தையும் இங்குள்ள இளைஞர் யுவதிகள் அவர்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். அதுபோன்று இந்த பெருக்க மரத்தை போன்று இலங்கையின் மன்னார் தீவில் இருக்கிறது என்றும் குருதீவில் இருக்கிறது என்றும் மிக தெளிவாக அவர்களுக்கு விளங்கும் மொழியிலே விளங்கப்படுத்தி மகிழ்ந்திருந்தார்கள். தொடர்ச்சியாக நெடுந்தீவின் வெடியரசன் கோட்டை காட்டப்பட்டது. அதுபோல் அங்கு வந்து ஒரு நல்ல தண்ணீர் கிணத்தில் நீரை எடுத்து கொண்டிருந்த நெடுந்தீவு இளைஞர் ஒருவர் அங்கு வந்திருந்த இளைஞர்களுக்கு அந்த தண்ணீரை குடிக்க கொடுத்து அவர்களோடு கலந்து உரையாடி கொண்டிருக்கிற காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. உண்மையிலேயே இது ஒரு நல்ல விடயம். நெடுந்தீவின் பண்பாட்டில் கேட்கும்போது இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடிய பண்பானது நல்ல விடயமாக கொள்ளப்படுகிறது. இங்குள்ள காணிகளில், அதாவது இந்த வெடியரசங்கோட்டையை சூழ உள்ள பகுதிகளில் வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியையும் அவர்கள் பார்வையிட்டு தொடர்ச்சியாக நெடுந்தீவின் அந்த சைடில் இருக்கிற கடற்கரையும் பார்வையிட்டு அதில் சிப்பிகள், சங்குகள் போன்றவற்றை பிறக்கி தங்களது நினைவுப் பொருளாக அவர்கள் எடுத்துக்கொண்டதை கண்கூடாக பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்னும் சிறப்பாக சொல்ல போனால் இந்த மனம் பார்த்து எவ்வாறான முறையில் வெட்டப்படுகிறது, இந்த மனங்கோட்டையில் எவ்வாறு மறைக்கப்படுகிறது என்ற விஷயத்தை இங்குள்ள இளைஞர்கள் வந்திருந்த இளைஞர் ஜோதிகளுக்கு இதை தெளிவாக எடுத்து கூறினார்கள்.
தொடர்ச்சியாக வெடியரசன் கோட்டையை பார்வையிட்டு விட்டு அருகில் இருந்த ஒரு வீட்டில் வந்து ரிங்ஸ் மற்றும் பிஸ்கெட் ஆகியவற்றை இடைநீர் உணவாக எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக அயலில் இருந்த நன்னீர் கிணறுகள் மற்றும் 40 அடி மனிதன் கால் அதுபோல குதிரலயம் போன்றவற்றை சகோதர மொழி பேசும் இளைஞர் யுவதிகளும் நெடுந்தி இளைஞர்களும் சேர்ந்து பார்வையிட்டனர். அதற்குரிய விளக்கத்தையும் அவர்களுக்கு விளங்கக்கூடிய மொழியிலே விளங்கக்கூடிய விதத்திலே நெடுந்தி இளைஞர் யுவதிகள் மிக தெளிவாக விளங்கப்படுத்தினார்கள். அனைவருமே ஒரு நட்பு ரீதியில் நல்லபடியாக உரையாடினதை காணக்கூடிய இன்னும் சிறப்பாக நெடுந்தி இளைஞர் யுவதிகளுக்கு அங்கிருந்து வந்த சகோதர மொழி பேசும் இளைஞர் யுவதிகளும் சந்தோஷமான முறையில் தங்களோட நட்பு கொண்டாட்டங்களை கொண்டாடி கொண்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக இது வலுப்பெற வேண்டும். அதுபோல இன்னும் நிறைய விடயங்கள் நெடுந்தீவில் இளைஞர் யுவதிகள் பரிமாற்றத்தால் நடைபெற வேண்டும் என்பதுதான் இங்கு வந்திருந்த அனைவர்கிட்ட ஒரு ஆசையாக இருந்தது. அதுபோல ஆலமரங்களில் தாங்களும் மனிதர்கள் என்றதை தாண்டி சிறு பிள்ளைகளாக மாறி விளையாடி கொண்டிருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. விழுந்ததுன்னா ජාතික තරුණ සේවා සභාව වාර්ෂික ක්‍රියාත්මක කරන යූත් ලින්ක් දේශීය තරුණ උමාර වැඩසටහන කොළඹ දිස්ත්‍රික්කයේ හා යාපන දිස්ත්‍රික්කයේ ඩෙල්ෆ් දූපත් ආශ්‍රිතව මේ දිනවලදී සිදු කරනවා. අපි 6 වෙනිදා තමයි කොළඹින් ආවේ. අහතතර 7 වෙනිදා ඉඳන් ප්‍රෝග්‍රෑම් එක අපේ යාපන දිස්ත්‍රික්කයෙන් ආරම්භ වුණා. ඇත්තටම අපි මොකද අපේ ගොඩක් දෙනෙට ලොකු අත්දැකීමක් මේක. මමත් ජාතික තරුණ සේවා සභාවේ සේවකයෙක් විදියට දේශීය තරුණ කුමාර වැඩසටහන 7කට විතර සම්බන්ධ වෙලා තියෙනවා. ඒ 7ත් එක්ක බලනකොට අපිට ඩෙල්ෆ් කියන්නේ අමුතුම තැනක්, අමුතුම අත්දැකීමක්, අතොඩ අමුතුම පරිසරයක් තියෙන තැනක් තමයි ඩෙල්ෆ් කියන්නේ. ඒතර ඇත්තටම අපිට අපි හිතුවේ නැහැ මේ අපිට මේ විදියට ඩෙල්ෆ් වල ඉන්න මිනිස්සුන්ගේ කලගුණ දැක්වීම මේ සියලු දේවල් අපිට හම්බෙයි කියලා අපි හිතුවේ නැහැ. නමුත් ඇත්තටම කියන සතුටේ අපි මේ ජාතික තරුණ සේවා සභාව හරහා ක්‍රියාත්මක කරන මේ දේශීය තරුණ කුමාර වැඩසටහනත් එක්ක අපි මොකද අනිත් දිස්ත්‍රික් වල නැති අවස්ථාවක් අපිට ඩෙල්ෆ් කියන්නේ ගොඩ දෙනෙක් ලංකාවේ අනිත් ඒ කියන්නේ අපේ දකුණු පළාතේ දකුණ උතුරයි දකුණයි කිව්වොත් දකුණු පැත්තේ ගොඩ දෙනෙක් ඩෙල්ෆ් වෙන්න යාපනයේ එන්න බලාපොරොත්තු වෙනවා. නමුත් අපිට ආසයි කැමතියි. ඒතර අපිට මේ අවස්ථාව කොළඹ දිස්ත්‍රික්කයේ මේ අවදි ලැබිලා තියෙන මුලින්ම ජාතික තරුණ සේවා සභාවට ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වෙනුවෙන් ඊට අමතරව අපිට ඩෙල්ෆ් වලින් ලැබුණු ඒ දේවල් කියන්නේ අපිට කැම්බවීම ඒ හිඳුන් හිටුම් එතකොට ඒ ආගන්තුක සත්කාර ඒ සියලු දේවල්ම හරිම වෙනස්. හරිම මොකද අපි කොළඹ ඉඳලා ඇත්තටම සමහර කෑම කන්න ආස කෑම අපේ ඩෙල්ෆ් වලින් ලැබුණා. මොකද අපිට ඒවා සමහර මොකද මේ ඩෙල්ෆ් වල ඒවා බහුලව තියෙනවා. නමුත් අපි ගෙවල් වල අපි කොළඹ හිටියට සමහර ඒ දේවල් අපිට කන්න අවස්ථාව. උදේ ඒ ගෙවල් වලින් අපිට හදලා දෙන්න අවස්ථාව. මොකද ඒ උෂ්ණාධික ඒවත් එක්කම ඒ ගැටලු තියෙනවා. නමුත් අපිට මේට ඇවිල්ලා කිසිම රසය උදේ මෙහෙට ඇවිල්ලා අපිට ඒ සියලුම දේවල් ආහාර පාන හිතා රසවත් විදිහට හොඳට හදලා තිබ්බා. ඇත්තටම සතුටුයි. මොකද අපි හැමෝටම අලුත් අත්දැකීමක්. එක්කෙනෙක් දෙන්නෙක් කැරෙන්න අනිත් ඉන්න අපේ 27 දෙනෙක් ආව කොළඹින්. ඒ 27 දෙනාටම අලුත් අත්දැකීමක්. උදේ අපි මේ අද තමයි මේ ඩෙල්ෆ් වලට ඇවිල්ලා ඩෙල්ෆ් වල තියෙන විශේෂ තැන් විශේෂ ස්ථාන අරඹන්න චාරිකාවේ දෙන්නේ. ඒ ස්ථාන අපි කලින් කවදාවත් නරඹලා නැහැ. ඒකයි අපි කිව්වොත් අපිට හැවුව නාගදීපේ යන්න ඩෙල්ෆ් වල ඇතුළේ යන්න කියලා. උදේ අපි කැමති වුණා ඩෙල්ෆ් වල ඇතුළේ යමුද අපි නාගදීපේ ගොඩක් කට්ටිය ඇවිල්ලා තියෙනවා. ඒ නිසා අපි ඩෙල්ෆ් වල ඇතුළේ යන්කොම අද මේ ආපු තැන් අපි ඇත්තටම මේ ෆස්ට් ටයිම් තමයි අපි දකින්නේ. ඇත්තටම සතුටුයි. සියලුම දේවල් වලට අපි ඇත්තටම සතුටුයි. අපි බලාපොරොත්තු වෙනවා කොළඹ දිස්ත්‍රික්කයට එනවා 26 වෙනිදා මේ මාස 26 කොළඹ මහරගම ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ දඹහෙන ග්‍රාමයට තමයි යාපනයේ සත්කාර යාපනයෙන් එන්නේ. අපි මීට වඩා දෙයක් කොළඹ දිස්ත්‍රික්කයෙන් අපි කරන්න බලාපොරොත්තු වෙනවා. මොකද අපිට හිතුවටත් වඩා ලොකු දෙයක් මෙහෙන් ලැබුණා. අද අපේ අවසාන දිනේ හෙට උදේ අපි කොළඹ මේ යන සූදානම් වෙලා ඉන්නේ. ඒ අවසාන දිනේදී අපිට කියන්න තියෙන්නේ අපි ඩෙල්ෆ් වල ලැබුණාට වඩා
ලොකු දෙයක් අපි කොළඹ දිස්ත්‍රික්කේ කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඕගොල්ලෝ වෙනුවෙන් ඩෙල්ෆ් වැසියන් වෙනුවෙන් ඩෙල්ෆ් වල යවුණ සමාජ වෙනුවෙන් ලොකු දෙයක් අපි කොළඹින් කරන්න බලාපොරොත්තු වෙනවා. එහෙනම් නැවත වාරයක් බොහොම ස්තුතියි. ரொம்ப thanks නේ. ரொம்ப නන්දි. ජෆ්නා යූත් එකට. නේ අපි අනිත් එක හිතන් ආවේ දවස් දෙක බැරි ඉන්න ලොකු කාලයක් කියලා අපිට ඒ වුණාට දවස් 6 ගියා දැනුනේ නැහැ. අපි නිකන් දවස් දෙකක් වගේ හිටියා වගේ තමයි අපිට දැනුනේ. අනික අපි කියන්න ඕනේ මේ කලින් ඩෙල්ෆ් වල ආපු කට්ටියට අපි දැනුවත් කරා. සමහර ඒගොල්ලෝ කිව්වා ඒ දවස් 6ක් කොහොමද ඩෙල්ෆ් වල ඉන්නේ කියලා ඇහුවා. නමුත් අපිට ඒක දැනුන්නේ නැහැ ඇත්තටම. ඒ දේවල් වතුර ප්‍රශ්නය පහසුකම් මෙහෙම තිබ්බා. අපිට ඉල්ලන දැන් මේක බලන මේ වීඩියෝ එක බලන හැමෝගෙම ඉල්ලන් තියන්නේ මේ තියෙන වතුර ප්‍රශ්න විසඳුමක් ඉක්මනින්ම ඩෙල්ෆ් වල වැසියන්ට ලබා දෙන්න පුළුවන් නම් ලොකු දෙයක්. මොකද ඒ කියන්නේ සෞඛ්‍ය පහසුකම් මේ හැම දෙයක්ම දෙන්න පුළුවන් නම් මේකට ලොකු දෙයක්. මේ මොකද මේ ලංකාවේ කොටසක් අපි ඇත්තටම ආසාවෙන් එන්න බලාපොරොත්තු වෙන තැන අද අපිට ඇවිල්ලා තියෙන මේ අවස්ථාව අපිට ලැබිලා තියෙනවා. ඒ නිසා නැවත වරක් ඩෙල්ෆ් වල ඉන්න තාරුණ්‍යයට ඩෙල්ෆ් වල ඉන්න මේ ගමේ සියලු දෙනාටම ரொம்ப நன்றி. தொடர்ச்சியாக அவர்கள் குதிரைகளை பார்வையிடுவதற்காக வந்தார்கள். கடலில் நீராடி கொண்டிருந்த குதிரையை அவர்கள் மிக அழகாக ரசித்து அந்த குதிரையின் விளையாட்டுகளை பார்த்து கொண்டு வந்தாங்க. அப்படியே இந்த கடற்கரையில் இருந்த இன்னும் தேவையான விடயங்களையும் அவர்கள் எடுத்து, அதுபோல் இந்த கடற்கரை சுத்தம் செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நெடுந்தி விளைஞர் ஜோதிலுக்கு அவர்கள் தெளிவாக தெளிவுபடுத்தினார்கள். இந்த பகுதி கடற்கரையில் வந்து இன்னும் நிறையவே பிளாஸ்டிக்கள் இருக்குது, அதால் இதை சுத்தம் செய்கிற மிக முக்கியம் என்ற விதத்தில் அவர்கள் கருத்தை தெரிவித்தார்கள். මම මේ කොළඹ ඉඳන් මේ යූත් ප්‍රෝග්‍රෑම් එකෙන් ආව ඩෙල්ෆ් වලට. මම මෙහි සිප්පි කටුව හිඳගෙන මේ බ්‍රේස්ලට් එක හැදුවා. මාත් කියන්නේ ඔයාලට හදන්න කියලා මේ වගේ දේවල්. ඉතින් නොවැම්බර් 7 වෙනිදා ඉඳන් අද වෙනකන් අපි දවස් 5ක් ඩෙල්ෆ් වලට ඇවිල්ලා තියෙනවා. ඉතින් තරුණ හුවමාරු වැඩසටහනත් එක්ක ඉතින් මේ යූත් ලින්ක් එක්ස්චේන්ජ් කියන වැඩසටහනත් එක්ක ගත්තාම අපිට සෑහෙන එක්ස්පීරියන්ස් එකක් හම්බුණා. ඒ වගේම අපිට ගොඩක් අපේම සහෝදර සහෝදරයන්ගේ මුණ ගැසුණා. ඒගොල්ලොත් එක්ක කතා කරන්න හම්බුණා. ඒගොල්ලන්ගේ ලැන්ග්වේජ් එක අපේ ලැන්ග්වේජ් එක එක්ස්චේන්ජ් කරගන්න හම්බුණා. ඒ වගේම අපිට හොඳ කෑම බීම හොඳ සංග්‍රහ හම්බුණා ඒගොල්ලන්ගේ. ඒ හින්දා ඕගොල්ලන්ටත් අපි ඉන්වයිට් කරනවා එන්න මේ ලස්සන පරිසරය දකින්න, මේවා එන්ජොයි කරන්න, මේවත් එක්ක ජීවත් වෙන්න කියලා. ඉතින් හැමෝටම ආරාධනා කරනවා. Thank you.
වැටේ යකෝ පත බෑවෙයි. කොහමද එන්නේ? ඒ කොහමද නැග්ගේ? YouTube video. एक फोटो. फोटो. தொடர்ச்சியாக இன்றைய இரவு நேர கலை நிகழ்வுகள் தீமூட்டி ஆரம்பமானது. இன்றைய 5ஆம் நாள், அதாவது இன்றைய இறுதி நாள் நிறைவுற்றதும் நாளைக்கு விடிய கொழும்பு மாவட்ட இளைஞர் யுவதிகள் நெடுந்தீவிலிருந்து விடைபெற்று காலை செல்லும் படகில் அவர்கள் வெளியேறி விடுவார்கள் நெடுந்தீவிலிருந்து. அதையொட்டி இன்றைக்கு கடைசி நிகழ்வாக இந்த தீப்பாசறை நிகழ்வும், அதுபோன்று அங்கிருந்து கொழும்பு மாவட்டத்திலிருந்து வருகிற இளைஞர் யுவதிகளுக்கான சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசில்களும் வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக கொழும்பு மாவட்ட இளைஞர் யுவதிகள் தங்களது அனுபவ பகிர்வினையும், அதுபோல நெடுந்தீவைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகள் தங்களது அனுபவ பகிர்வையும் தெரிவித்துக் கொண்டார்கள். அங்கிருந்து வந்தவர்கள் நெடுந்தீவு எப்படி இருந்தது, அதுபோல தாங்கள் தங்கியிருந்த வீடுகளில் தங்களை கவனித்த விதம் எப்படி இருந்தது என்ற விதத்தையும், அதுபோன்று நெடுந்தீவு இளைஞர் யுவதிகள் அவர்களுடன் தாங்கள் உரையாடி கொண்ட விதம் எவ்வாறு அமைந்தது என்பதையும் அனுபவ பகிர்வு மூலம் தெரிவித்தார்கள். அதுபோன்று தொடர்ச்சியாக 2 இளைஞர் யுவதிகளும் இணைந்து பாடல்கள் மற்றும் கலை நிகழ்வுகளை முடித்து கொண்டு இன்று சரியாக 9:30 மணி அளவில் அனைத்து நிகழ்வுகளும் நிறைவு பெற்றது. இளைஞர் ஜோதிகளோட கதைக்கிறதே எல்லாரும் என்ன கண்டாலும் ஒரு சிங்களத்தால் அழைக்கிறாங்களா, ஆங்கில கண்டா சிங்களத்தால் இப்படி மாறி மாறி எங்கட நெடுந்திய பிரதேச இளைஞர்களுக்குள்ளேயே இந்த சிங்களத்தால ஓரளவு கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாயிருக்கு. அப்படி காலிங் தன்னாலும் சிங்கள வாசாவை எச்சராய் දැන් අර යාළුවෝ ටික කතා කරනවලු සිංහල භාෂාවේ කඩේ කොහමද කියලා ඒ වගේ දැන් කතා කරනවලු අර යාපන ළමයි ඉන්න යාළුවෝ. அதே போல இந்த சிங்கள இளைஞர்களும் தாங்கள் வந்து பழகிய விதத்தின் அடிப்படையிலே அவர்களும் ஓரிரு தமிழ் வார்த்தைகள் மூலமாக எங்களோடு அவர்கள் கதைத்திருந்தார்கள். அதுவும் எங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கொழும்புல ஆபலமாய் අபிත්තක කතා කරලා එකතක පාසකරි අර දෙමළ වචන කරි අතට එයාලත් එක්ක කතා කරාලු වඩා පොඩා මචං ඒ වගේ මොකක් හරි ලාංග්වේජ් එකක් අතල. அதே போல அவர் இந்த வந்திருந்த 5 நாட்கள் எங்களுக்கு என்னென்று போனது தெரியவில்லை. உண்மையிலே அவர்கள் நாளைய தினம் காலையிலே இந்த நெடுந்தியை விட்டு அவர்களுடைய கொழும்பு இடத்திற்கு வந்து புறப்படுகிறார்கள். உண்மையிலே மிகுந்த கவலையாகத்தான் எங்களுக்கு இருக்கின்றது. அதே போல நம்முடைய அவர்கள் தங்கியிருந்த அந்த வீட்டுக்காரர்களும் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே மிக மிக கவலையாக இருக்குதுன்னு சொல்லி ඔයාලගේ ආපු දවස් පාම කොහමද කියලාද එයාට තාම දන්නේ නැලු. ඊට පස්සේ අර කියනලු ඔයාලා හෙට යනවා එයාට ගොඩක් දුකයිලු. ඔයාලා කොහමද එයාලා එවෙන්න කියලා එයා පොඩක් බලනවලු. அதே போல இந்த சிங்கள இளைஞர் கொழும்பு மாவட்ட இளைஞர் ஜோதிகளோடு சேர்ந்து நாமும் இந்த நெடுந்தி இந்த மைதானத்திலே கிரிக்கெட் போட்டிகள் அதே போல உதைபந்தாட்ட போட்டிகளிலே விளையாடி இருக்கின்றோம். எந்த விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் சரிசமனாக வாய்ப்புகளை வழங்கி இந்த மைதானத்திலே 2 இளைஞர் ஜோதிகளுமே கலந்து விளையாடி இருக்கின்றோம். அதுவும் எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. என்று கேட்டதற்கு 6 நாட்கள் எல்லின வாசனை ரசிக்க கைகோர்த்த அனைத்து தமிழ் சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் வாழ்வின் மிகவும் சுவையான உணவை இரவும் பகலும் எங்களுக்கு ஊட்டிய அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றி. நாட்கள் எங்களை பொறுத்தற்கொண்டு நன்றிகள். பாசத்தின் மொழி, அன்பின் மொழி எல்லா மொழிகளுக்கும் மேலானது என்று நிரூபிக்க 6 நாட்கள் ஒன்று சேரவென்றதற்கும் நன்றி. டெல்ஃப் குடிப்பார்களே, நமது முழு 2 வேராலும் ஒரே நீளத்தில் இறந்தது போலி மொழியின் அடிப்படையில் எங்களையும் பிரித்த ஆட்சியாளர்களை நான் சாபிக்கிறேன். மேலும் எதிர்காலத்தில் எனது ஆட்சியாளர்களும்
நான் அம்பின் கரங்களிந்து நம்பின் பிறகு அனுமதிக்கும் மாட்டர் எனூர் நான் உறுதியளிக்கிறேன். நாம் நடும் அனைத்து தவறுகளும் சமமாக பலன் தருவதில்லை என்பது போல இங்கு வந்த உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள முடியாதவருக்குள்ள நான் எனது வரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஒரு நாள் இந்து ஒன்று ஒரு சிறப்புக்கு நாம் மட்டுப்படுத்துவோம். மட்டுமல்ல, நாம் அனைவரும் ஒரு சுற்றுச்சூழல் சமூகத்தில் கலாச்சார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஒன்ற வாழ முடியும் என்று நான் நம்புகிறேன். நன்றி. කාලයට පොත් දෙපාද අහපු අපිට දින 6ක් තුල තල්ගස්සල සුවඳ සමග ආදරය දෑත් එක්කල සියලුම දමිළ සහෝදරත්වයට සහ උදේ රැ නොබලා ජීවිතේම කාපු රසම ආහාර ලබා දුන් සියලුම දෙමව්පියන්ට ස්තුතියි. දින 6ක් අපිව දරාගත් ඩෙල්ෆ් ඔබට ස්තුතියි. දින 6ක් පුරාවට දෙමළ සිංහල භාෂාවට වඩා සෙනෙහසේ භාෂාව, ආදරේ භාෂාව ඒ සියලුම භාෂාවන්ට වඩා ඉහළින් නැති බවට සනාත කිරීමට එක් වූ ඩෙල්ෆ් වැසියනි ඔබට ස්තුතියි. ගෙදර අය ඒක ඇත්තටම මට මගේ ගෙදර. நான் எதிர்பார்த்த மாதிரி டெல்ஃபன் சொன்னால் வேற விஷயமா இருந்தது. தான் எதிர்பார்த்தது வேற ஒரு ஐலாண்ட் மாதிரி. ஆனால் இங்கே 100% வித்தியாசமாக இருக்குதாம். அதுபோல தான் வந்து கொடுத்த வீடு வந்து தன்னை வந்து பாரம் கொடுத்த வீடு வந்து தன்னை வீடு மாதிரியே இருக்குதாம். මගේ ගෙදර ඇතුලේ මම කොළඹ ගෙදර ඉන්නවට වැඩිය සතුටින් හිටියද කියලා මගේ හිතට තට්ටු කරලා හුවාම මගේ හිත කියනවා ඒක. கொழும்பு வீட்டில் நான் இருக்கிறதுமாக இந்த வீட்டில் இருக்குது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குதான் தன் இதயம் இடக்கிட ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறார். ඒ දුන්න රැකවරණයට සෙනෙහසට බ්‍රොම්ම නන්රි. அவர்கள் கொடுத்த ஆதரவு, அவர்கள் கொடுத்த அரவணைப்புக்கு மிக்க மிக்க நன்றியா. මේ සහෝදරත්වය දිගටම තියෙන්න ඕනි කියලා මම හිතනවා. இந்த சகோதரத்துவம் தொடர்ந்து இருக்கணும் என்று நான் ஆசைப்படுறேன். කතා කරන්න භාෂා දෙකක් වුණත් ඒක කියන්නේ තේරෙන්නේ නැති වුණත් ඒක මාර ඉන්ට්‍රෙස්ටිං. ඒක මට තේරෙන්නෙත් නැහැ, එයාට තේරෙන්නෙත් නැහැ. ඒ වුණාට ඒක තේරුම් ගන්න අපි උත්සාහ කරන්නේ අපිට. ඒක මාර ඉන්ට්‍රෙස්ටිං. இப்போ 2 பேரும் லாங்குவேஜ் வந்து தமிழ் சிங்களம் பண்றதால அது வேற இருக்கிறபடியால் தாங்கள் வந்து இப்போ கதைக்குள்ளேயே ஒரு வித்தியாசமான மொழி ஒன்று வரைக்குள்ள சரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதாம். அது வந்து தமிழ் சிங்களம் என்ற விஷயத்தில் பார்க்கக்குள்ள දැන් ආවට වැඩිය නම් ටැමිල් ටිකක් මට පුළුවන්. දැන් පොඩ ටැමිල් වගේ සිංහල කතා කරනවා. அவன் சொல்றாங்க என்னன்னா இப்போ தான் வந்து சிங்களம் வந்து நல்ல வடிவம் கதைக்கிற மாதிரி தமிழ் வந்து அப்படி இப்படி கதைக்கணும்னு அவன் ஆசைப்பட்டு கொண்டு இருக்கலாம். මේ විදිහටම මේ ෆ්‍රෙන්ඩ්ෂිප් එක ඉස්සරහට තියාගමු. මේක මෙතනින් මෙයා වෙනවට අපි කවුරුත් කැමති නෑ. මේ දවස් පහ සූපර් කියලා වැඩක් නෑ. මේ දවස් පහ அது அந்த இடத்த வெட்டிடுவேன். ඒවකු සතුටුම ජීවිතේ සතුටුම දවස් පහක් කියලා කියන්න පුළුවන්. அது இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இப்போ நிற்கக்கூடாது, அப்படியே இப்படி தொடர்ந்து போய் கொண்டு இருக்கணுமா. சொல்லி வேலையில் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே தொடர வேண்டும் நாங்கள் ஆசைப்படுறேன். ඉවර කරන්නන්නේ.
தான் நிப்பாட்டி கொள்றேன் முடிச்சு கொள்றேனா ගොඩක් ස්තුතියි ආදරෙන් බලාගත්තා ඔයාලගේ සෙනෙහස දුන්නා ඔයාලගේ මිත්‍රත්වය ඔයාලගේ සහෝදරත්වය දුන්නා ඒ වගේම රසට කන්න බොන්න දුන්නා ගෙදර කෑවට වැඩිය පත්තිගන් දෙක තුනක් ඇත්තටම කෑවා வீட்டு சாப்பிட்ற மாதிரி நான் 2-3 இடம் சோறு சாப்பிட்டுருக்காங்களாம் நீங்க கொடுத்த ஒற்றுமை அந்த நட்பு உறவு எல்லாம் நல்லா இருக்காம் சந்தோஷமா බලාගත්තට ජෙරිස් ස්වීඩු ජෙරිස්ගේ ගෙදර සහ මගේ සහෝදරයෝ සියලුම දෙනාව බලාගත්ත ඔයාලා සියලුම දෙනාට මේ වෙලාවේ මම ස්තුති කරන්න කැමතියි. ඒ වගේම YSOලා ඩෙල්ෆ් YSO ලා දෙන්නට ගොඩක්ම ස්තුතිවන්ත වෙනවා. ලොකු සහයෝගයක් දුන්නා. ඒකට ගොඩක්ම ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේම අපිව මෙච්චර දුරක් ඔයාලා ළඟට එක්කගෙන ආපු සංජීව සර්ටයි දර්ශිකා මිස්ටයි අනේක වාරයක් ස්තුතිවන්ත වෙනවා මේ අවස්ථාව ලබලා දුන්නට. ඒ වගේම කොළඹ දිස්ත්‍රික් ඔෆිස් එකේ සුමිත් සර් ගාමිණී සර් ඒ දෙපළටත් ගොඩක්ම ස්තුතිවන්ත වෙනවා මේ අවස්ථාව අපිට හදලා දුන්නට. ස්තුතියි රොම්බ නන්දි.